அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற குழந்தைங்களாம் பிளட் கேன்சரால் பாதிக்கப்பட்ட குழந்தைங்க தான். இவங்க இப்போ ஹோமில் இருக்காங்க. பாண்டிச்சேரி ஜிப்மர் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த பையனுக்கு பிறந்த நாள், வினோத்துங்கிற பையனுக்கு. அவங்களாம் எனக்கும் ஃப்ரெண்டு, என் தம்பி கியாஸுக்கும் ஃப்ரெண்டு. இந்த ஸ்க்ரீனில் ஓரமாக தெரிகிறான்ல, அவன் தான் என்னோட தம்பி கியாஸு. ஆனால் அவன் இப்போ எங்கள் கூட இல்லை. கேன்சரால் பாதிக்கப்பட்டு இறந்துட்டான். இறந்து 6 மாதம் ஆகுது. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, கேன்சரால் பாதிக்கப்பட்டு இருக்கிற குழந்தைங்கள ஒதுக்கி வைக்காதுங்க. நாங்கள் எவ்வளோ அனுபவிச்சிருக்கிறோம். எங்களை நிறையா பேர் கேன்சர் தொத்துற வியாதின்னு நினச்சி எங்கள்கிட்ட பழகாமல் இருந்தாங்க. எங்கள் வீட்டுக்கு வரமாட்டாங்க. நிறையா பேர் எங்ககிட்டன்னு கொஞ்சம் விலகியே இருந்தாங்க. அவங்க யாருன்னு நான் சொல்ல விரும்பலை. என் தம்பிக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும். உள்ளே போய் தொட்டான்னா உடனே பிடுங்கிட்டு போயிடுவாங்க. அவன் வீட்டில் சொல்லி அழுவான், ஏன் எனக்கு மட்டும் இப்படிலாம் நடக்குதுன்னு சொல்லி. இந்த மாதிரிலாம் பண்ணாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். கேன்சர் ஒட்டுற வியாதி கிடையாது, தொத்து வியாதியும் கிடையாது. அது நோய் எதிர்ப்பு சக்தியால் வர்றது தான். இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் இந்த குழந்தைங்களுக்காக துவா செய்யுங்க, ப்ரே பண்ணிக்கோங்க. இந்த குழந்தைங்களாம் நீண்ட ஆயுளோட நோய் நொடி இல்லாமல் வாழணும். ப்ரே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த குழந்தைங்க மட்டும் இல்லாமல் ஜிப்மர் ஹாஸ்பிட்டலில் கேன்சர் வார்டில் நூற்றுக்கணக்கான குழந்தைங்க கேன்சரால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்காக ப்ரே பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.